ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே ஊட்டி ஹோம் டூர் பார்த்தோம். இப்போ வந்து போட் ஹவுஸ் போகிறோம். நீங்களும் என்னோட பயணம் செய்யுங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட் ஹவுஸ் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. இங்கே தான் நம்ம என்ட்ரி டிக்கெட் வாங்க போகிறோம். கேமராவுக்கும் எல்லாத்துக்கும் இங்கே தான் டிக்கெட்டு. இப்போ நம்ம உள்ளே வந்து போயிட்டுருக்கோம். இந்த கியூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது வந்து நம்ம பெடல் போட்டுக்கு இல்லை, மிஷின் போட் இருக்குது பார்த்திங்களா, இன்ஜின் போட்டு, அதுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது. நம்மளுக்கு பெடல் போட்டால் இந்த பக்கம் தனியாக இருக்குது. இது கூட்டம் வந்து ஏகப்பட்ட கூட்டம். நம்ம வந்து கொஞ்சம் ஈவினிங் டைம் வந்திருக்கனால மழையும் தூறுது. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பெடல் போட்டு, ஆனால் எனக்கு பெடல் போட்டு போகிறதுக்கு பயம். இங்கே வந்து நிறைய கேம் இருக்குது. நம்ம அந்த கேம் விளாட போகலாம் வாங்க. இதுக்குள்ளே தான் நம்ம போய் கேம் விளாட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கேமு, இது பார்க்குறதுக்கு சரி ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது, சின்ன குழந்தைங்க விளையாட்டு மாதிரி இருக்குதுன்னு நினச்சோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியுது. நீங்களும் என்னோட பாருங்கள். என்னால் பிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்தில் கேமரா நான் அந்த இடத்துல வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருச்சு. ஆனால் நான் எடுக்கவே இல்லை. ஏன்னா அது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. பார்க்குறக்கு சிறுசாக இருக்குது, ஆனால் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. தூக்கி தூக்கி போடுது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ட்ராகனுக்கு போகிறோம். நான் மட்டும்தான் போகிறேன், எங்கள் ஹஸ்பண்டு வரல. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது கேமுக்கெல்லாம் கூட்டம்லாம் வர மாட்டேங்குது. அதனால் 2-3 பேர் இப்படி தான் போகிற மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா நாங்கள் 3 பேர் தான் போகிறோம். நான் மட்டும் தனியாக உட்காந்துருக்கேன். உட்காந்து எனக்கும் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. கூட யாருமே இல்லை. அதனால் நல்லா என்ஜாய் பண்ணேன். ரொம்ப நேரம் விளாண்டோம். கண்ணை நல்லா இருக்க மூடி உட்காந்துட்டேன். பார்த்திங்கன்னா அடிவயிறே கலங்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ பயத்தில் உட்காண்ட்ருந்தேன். ஆனால் நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டேன். நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கேமில் விளாண்டு பாருங்கள். பார்த்திங்கன்னா கேம் விளாண்டாச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்டெப்பு ஏறி வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து சுற்றி நம்ம என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். போட் ஹவுஸ் இந்த பக்கம் போட்டெல்லாம் போகுதும். இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ வந்து சூப்பராக இருக்கும். பின்னாடி வந்து நம்ம விளாண்ட கேம் எல்லாமே இருக்கும். பார்த்திங்கன்னா லைட்டாக பசி எடுத்துருச்சு. இங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஐஸு, பானிபூரி, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ எல்லாமே இருக்குது. நம்ம வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தான் வாங்குகிறோம். ஆனால் எல்லாமே ரேட்டு ஜாஸ்தி. பார்த்திங்கன்னா இங்கே கடை நிறைய கடை இருக்குது. சொற்று கடை. இது வந்து நம்ம வெளியே போகிற பக்கம் இருக்கிற கடை. இங்கேயும் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் நிறைய இருக்குது. இது வந்து நம்ம வெளியே போகிறப்போ இருக்கிற கடை போகிறோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா அங்கே பாருங்க ஹாரர் ஹவுஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் 70 சினிமாவும் இருக்குது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. நாங்கள் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இங்கே வெளியே வர்றப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் நிறைய ஃப்ளவர் வச்சுருக்காங்க, நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் உள்ளே வீடியோ அலௌடு இல்லை, நம்ம அதனால் வெளியே நின்று எடுத்துகிட்ருக்கோம். சூப்பராக இருக்குது, நல்லா டேலியா ரோஸு எல்லாமே இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. அப்புறம் இங்கே குதிரை ரைடும் இருக்குது, நான் போகல, எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பாருங்கள் பின்னாடியே 2 குதிரை வந்துட்டுருக்கு, நல்லா கிட்ட வந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ அள்ளு விட்டுருச்சு எனக்கு. இன்னொன்று வருது. Perfection, what is it we chase? Bow for your 15 seconds of fame. It's your time. Give me the messy, give me the pain. A rose will not grow without the rain. I wanna be someone who says there's more than meets the eye. நைட்டு வந்தாச்சு பாருங்க, நல்லா மழை வேற பெய்யுது, கிளைமேட் சூப்பராக இருக்குது. இது வந்து குன்னூர், கீழே பார்க்குறது புறமே நம்மளுக்கு குன்னூர். இந்த நைட் வியூவில் பார்க்க செமையாக இருக்குது, அங்கங்கே குட்டி குட்டியாக லைட் எரியிறது. அவ்வளோதான், நம்ம வந்து நீ வந்து காலையில் மார்னிங் எந்திரிச்சு நம்ம சிம்ஸ் பார்க் போக போகிறோம். நீங்களே என்னோட சிம்ஸ் பார்க் வாங்க. அந்த வீடியோ அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பாய்.